பக்கத்துல தான் அவ்வளோ இடம் சும்மா கிடக்குது, அதுல நடந்து போகாம ஏன் ஸ்டண்ட் பண்ணி தான் நடந்து போவியா நீ? சும்மா மின்னல் வேகத்துல முட்டை வந்து அப்புறம் அமைதி ஆயிட்டாரு. திருப்பி முட்டானா நான் ஓட்டுருவான்ல. காலங்காத்தால நல்லா சுறுசுறுப்பா எந்திரிச்சான். சரி நான் கூட பொறுப்பு தான் வந்துச்சு போலன்னு நினைச்சேன். அப்படியே மல்லாக்கா செஞ்சு மறுக்கா தூங்க ஆரம்பிச்சிட்டான். ஹாப்பி பர்த்டே பண்ணா சரி எதனா ஒரு ரியாக்ஷன் கொடுப்பான்ட்டு பார்த்தா சோபா மேல கையை வச்சு ஏழாவது சுத்தி இழுத்து போட்டு பாடுன்ட்டு உட்காந்து கேட்கறான் அவன். என்ன இது கருப்பா எதிர்த்து வந்துச்சு? ஹேய் என்னடா என்ன மாதிரி ஒரு குட்டியை போன்ல வளர்த்துனாங்கிறான். அது என்னமோ தெரியலங்க, கியூட்டான நாயை பார்த்தா மட்டும் வாய்ஸ் மாறிடுது. என்னடா போலாமா? போலாம். ரைட், ஐ எம் ஆல்வேஸ் ரெடி. குளிக்கிறதுக்கு நீ மட்டும் போடா. செகண்ட் குர்ரா, அவன் வேண்டாம் நமக்கு, நான் மட்டும் உனக்கு போதும், புரியுதா? நானே ஏதோ ஒரு யோசனையில இருக்கேன். காலை வச்சு சும்மா இருக்க வேண்டியது, நான் சும்மா ஆட்டின்னு இருந்தா. உன் மண்டையில லைட்டா சீஸ் தானடா தடவை, அதுக்கு போய் சுத்தியில எத்துன்னு வர. ரொம்ப போர் அடிக்குதேன்ட்டு நாய் வாங்கினங்க. சரி அந்த நாய்க்கு இப்போ என் கூட இருந்து ரொம்ப போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன நாய் வரும்போது ஆயான்னு கத்திட்டு வருது. இதுக்கு மேல வண்டி ஒரு அடி நகராது. பெட்ரோல் போட்டாதான் வண்டி நகரும். பெட்ரோலா எங்கேயே வெயில கடடா, நான் கிளம்புறேன். என்னை விட்டு நீ தனியா போனோம், நம்ம பொண்டாட்டி உன்னை வீட்டுல விடுமா? ஐயோ வந்து தொலை வாடா. தண்ணியை லைட்டா எடுத்து அதை வாயில டேஸ்ட் பார்க்க கொடுக்க. சரி இதெல்லாம் கூட குடிக்கிறீங்க நீங்க? பாஸ் இந்த பக்கமா ஏதோ வறுக்கிற வாசனை வருதே, இங்கதானா? சீரியஸா டிவி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது வா தூங்க போலான்ட்டு இவன் டிவி ஆஃப் பண்ணிட்டு போறான். பக்கத்து வீட்டுல இருக்க செருப்பை கஷ்டப்பட்டு அவன் வீட்டு நாய்க்கே தெரியாம எவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்து நான் இந்த வீட்டுல போட்டேன் தெரியுமா? இந்த வீட்டுல இதுக்கான மரியாதை இருக்குதா? இவ்வளவு உழைச்சி கொட்டுறேன் என்னைய போட்டு திட்டுறீங்களே. உங்களுக்காக தான் செருப்பு எடுத்துட்டு வந்து குத்தேன். சரி ஒண்ணு வேணா ரெண்டு வேணும்னு கேட்டா நான் அடுத்து எடுத்துட்டு தர போறேன். ரோட்ல போற நாயை கூட்டு வாடா போலான்னு அவனும் வண்டி எடுத்து போலான்ட்டு வந்து உட்காந்துக்கிட்டான். அடிச்சு அடிக்கு எலிக்கு கொஞ்சம் மண்டை கலங்கி உன் சைஸுக்கு விட ஏன் கூட வந்து விளாடுறேன். அழகு என்பதே பருகத்தானடி எனது ஆசைகள் தப்பா. டாம் அண்ட் ஜெர்ரி பாத்துக்கிட்டு இருந்தது போன. சரி என்னதான் வந்துட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. டாம் எப்படி குதிக்குமோ அதே மாதிரி குச்சி ஓடுறான். அப்ப சின்ன வயசுல நான் கண்ட காட்சி எல்லாம் உண்மைதானா? ஏய் பச்சை சட்டை மஞ்ச சட்டை அட்லீஸ்ட் சிவப்பு சட்டை, டேய் வாங்கடா குளிக்க வைக்க போறாங்கடா, காப்பாத்துங்கடா. எங்க ஏதோ ஒரு நாய் வந்து டோர் கிட்ட நிக்க, நீ எப்படா உள்ள வந்துட்டு துரத்திட்டு போறாரு. கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் துரத்திட்டு போறாரு. பாய்ஸ் ஒரு நிமிஷம் அப்படியே நில்லுங்க. பாகுபலி ஓடுங்கடா ஓடுங்கடா ஓடுங்கடா. ஏமா சிறுத்தன் டைரக்டா சொல்லிருக்கலாம்ல, எதுக்கு சோப்பு விளம்பரத்துல வர மாதிரி இவ்வளவு இன்டைரக்டா? 21ஆம் தேதி சாயங்காலம் 6 மணிக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்? அதுவா மொத்தம் கொடுத்துட்டு ஓடிட்டேன். ஏண்டா உனக்கு சேர் எடுக்கிறதுக்கு வர நேரங்காலம் கிடைக்கல? நீ ஒரு ரெசல்யூஷன்டா, படிச்சு ஊர் போட போறேன்டா. எப்படி ஊர் போறேன் நானும் பாக்குறேன். ஒரு நாய் நம்ம மாடங்குள்ளலாம் போயிட்டு ஃப்ரெண்டு பிடிச்சிக்கிட்டு இருக்குது. இன்னொன்னு தான்
வீடியோ எடுக்க தானே வராங்க, என்னமோ போட்டு காட்டத்தில் பண்ணுற மாதிரி கத்துற ராஸ்கல். என்ன பார்த்தா எப்படா தெரியுது? இவன் கூட சேர்ந்து பூனையை வளர்த்து தப்பா போச்சு. முன்சாமி, பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நீயே பெட்ஷீட் தலைகாணிலாம் போட்டு படுத்துனுங்கிறியாடா. டிவிக்குள்ள ஒரு நாய் டலனுக்குள்ள போவ, அவன் எங்க வருவான்னு எனக்கு தெரியும், என்ன ஃபாலோ பண்ணி வந்துட்டு கூட்டு போறாரு. ஐஸ் கியூப் எடுத்துட்டு போய் தன்னோட பெட்டு மேல வச்சா அது என்ன ரியாக்ஷன் கொடுக்குன்றத வீடியோ எடுத்து போட்டாங்க. எல்லா பூனையும் டக்குன்னு எதிர்த்து வந்துருச்சு ஓடிடும், இல்லைன்னா வந்துட்டு எதனா ஒரு வித்தியாசமான ரியாக்ஷனை கொடுக்கும். ஆனா இவன் நாளைக்கு சாயங்காலமா ரியாக்ஷன் கொடுக்கணும்னு பார்த்து தூங்கிட்டான். தூக்கி போடு 125 மீட்டர்ஸ்ல தூக்கி போட்டு எடுத்துட்டு வரேன். எதுக்கு ஓடிக்கிட்டு எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு? சொல்லிடா நல்லா சாரி. ஓ, இதுதான் தொட்டதும் கரண்ட் பாஸ்ல காதல் வர்றதோ? துடுப்பே இல்லாம நாங்களாம் படகு ஓட்டுவோம். எப்படி பாஸ்? இந்தா இப்படிதான். ஆளை பார்த்தா தான்டா பயங்கரமா இருக்கிற, பனி கட்டிக்கலாம் பயந்து ஓடுறியாடா. வீட்டுல ஒரு அஸ்கியை வச்சிருந்தா அவர் கதவுல கலை நயத்தை காட்டி வச்சுக்கிறாரு. டே புர்ரா, சப்போர்ட் இல்லாம நிக்கிறேன்டா, வீடியோ எடுத்துனுக்குறான் பார். வீட்டுல இருக்க நாய்க்கு குட் பை சொல்லிட்டு வெளியே போயிட்டானான்ட்டு ஜன்னல் வெளியே எட்டி பாக்குறான். டேய், ஏன்டா இப்படி பண்றான்? உன் லிட்டில் பிரின்சஸ நீ கூட்டு போய் எதனா விளையாட்டு காட்டுறான், அவ எங்களை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கா. முதல்ல அவகிட்ட உட்கார வச்சு சொல்லு, நாங்க 2 பேரும் பொம்மை கிடையாதுன்னு. ஐயோ, லெக் பீஸ் இவன் கிட்ட இருக்குதா? எடுத்தா கடிப்பானே. ஐயோ, வாயிலே கடிக்கிறானே. சரி இரு, அப்படிக்கே பிலாசபிக்கா ஜியோகிராபிக்கா லெஃப்ட் போய் ரைட் வந்து தூக்கிட்டு ஓடிட வேண்டியதுதான். வாங்க சொந்தக்கார சித்தப்பா மாமா வாங்க. என்ன நல்லா இருக்கீங்களா? என்ன பேசிக்கிறாங்க நம்ம வட்டாரத்துல? ஏய், அவனுங்களா பெண் குயின் பிரியாணி வேணுமாண்டா அவனுங்களுக்கு. ஐயோ, பிரியாணியா? அப்ப நம்ம கொஞ்சம் சாவகாசமா தான் இருக்கணும் போலயே. சரி சித்தப்பா மாமா, பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாமா? என்ன நாளைக்கு மீட்டிங் போடலாமா? நாளைக்கு மீட்டிங் என்னப்பா, ஒரே பனி. நான் இன்னொரு வாரம் போடுவோம். சரி, அங்க பாரு, பொண்ணை பார்த்தோன்னே பின்னாடியே போகுது பாரு பரதேசி. இங்க வாடா ரே, நம்ம குரூப் இங்கடா. போர் அடிச்சா நாங்க பண்ணுங்க, நாய் கூட விளையாடுவேன். நாய் ஈடு கொடுக்குமா? நான் பண்றதுக்கு ஆப்போசிட்டா அது பண்ணும். அதே ஒரு விளையாட்டா மாத்திட்டேன். டேய், வண்டியில பாதுகாப்பு இல்லதான், அதுக்குன்னு வாயில கடிச்சு என்ன பாதுகாப்பாலாம் நீ கூட்டு போத. என்னத்த பூனை இவ்வளவு குறுன்னு பாத்துனுங்குது? ஐய, எதனா சாத்தாங்க தான் வந்து பின்னாடி உட்காந்துக்குதா? அடிக்குதேன்னு ஒரு பெண் பூனையை வாங்கி தர சொன்னா, இந்த கருமணியை வாங்கி கொடுத்துருக்கியடா. சாப்பிடும்போது கொடுக்க போதான்னு சொல்லிக்கிட்டு இருக்க கண்ட்ரி புருட். நேத்து ஒரே ஒரு பொண்ணு தான் வீட்டுக்கு வெளியே வந்து மாமான்னு கத்திக்கிட்டு இருந்துச்சு, அதாவது அந்த மாதிரி. ஓகே, இன்னைக்கு போயிட்டு அவனோட 4 பொண்டாட்டி 7 புள்ளைய கூட்டு வந்துக்கிறான். பூனையை போய் தூக்கத்துல இருந்து எழுப்ப, எங்க ரோசி, எங்க பிங்கி, ருக்மணி எங்கடா? யாரையுமே காணோம். பொறு ஒரு நிமிஷம், எல்லாம் கனவு. அப்படி என்னத்த இவ்வளவு ஸ்டன்னாய் போய் பாத்துக்கிட்டு இருக்கான்னு பார்த்தா, போய் கொட்டாயை கிளீன் பண்ணலான்னு பார்த்தா மாப்ப தூக்கி வாயில வச்சுட்டு, நீங்க போங்க தேவி, உயிர் உங்களுடையது, கிளீன் பண்ற வேலையை நான் பாத்துக்கிறேன்றான். என்னடா சோறு போடுற மிஷின் வாங்கி வச்சுக்கிறேன், நான் இவ்வளவு நேரம் கத்திக்கிட்டு இருக்கேன் போல, கையை காட்டினோடனே போடுது. சார், வீட்டில் கொலை முயற்சி நடக்குது சார், சீரியஸ் கேஸ், நான் பார்த்துக்கிறேன், நீங்க எல்லாம் வரமாங்க, வேலையை பாருங்க. சொல்லுங்க மேடம், என்ன யாரை கொலை பண்ண பார்க்குறா? பூனை நாயை கொலை பண்ண பார்க்குது சார். இது எங்க கோட்டை, உள்ள வந்த அவ்வளவுதான்டா நீ. அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது?
வீட்டு ஓனர் தூங்கலான்ட்டு பெட்ரூம் இருந்து போவா இவரும் பின்னாடியே போறாரு. டேய் போய் உன் பெட்ஷீட் எடுத்துடா நான் என்று சொன்னோடனே அவனும் வந்து எடுத்துட்டு போறான். நாயை கடைக்குள்ள கூட்டு வந்தாதான்டா பிரச்சனை. இந்த வாட்டி பாடுறா புத்திசாலித்தனமா காருக்குள்ள வச்சு பூட்டிட்டு வரேன். இப்ப எப்படி பிரச்சனை வருதுன்னு பாப்போம். சார் அவர் லோ பிச்சு ஹை பிச்சு மிடில் பிச்சுன்னு சும்மா பூந்து விளாசிக்கிட்டு இருக்காரு. ஒருத்தன் உட்காந்துருக்க தினசை வச்சே சொல்லிடலாம் அவன் ரத்தம் பார்த்த கையா இல்லையான்னு. இப்ப பாரு திரும்பி பாப்பான் பாரு. திரும்படா டே ஹூமன் உட்காந்து இருக்கிற பொசிஷனு கழுத்து பாதி தாண்டா வருது. 2 நாயும் கூட்டு வச்சு 1/2 மணி நேரமா கிளாஸ் எடுத்து இங்க பாரு இங்க சேறு தண்ணி இருக்குது. நேரா போக கூடாது சைட்லயே தான் போகணும் புரியுதான்றாரு. ஃபர்ஸ்ட் நாய் என்னமோ சைட்ல தான் போகுது. 2வது ஒண்ணு அம்மா இவ்வளவு நேரமா என்ன சொன்னேன். வீட்டுல தனியா இருக்குது பயமா இருக்குது தாண்டா 2 நாய் வாங்கி வச்சு வளர்க்குறேன். இப்படி திருட்டு பையனை பாக்குற மாதிரி பாக்குறீங்களாடா 2 பேரும். ஐயோ கார் சாவியை கார்ல வச்சிட்டனே. நீ ஒன்றும் பயப்படாத செக்யூரிட்டி ஆஃபீஸர் இருக்காரு. நீங்க 2 பேரும் அப்படியே கொஞ்சம் இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே கொஞ்சம் முடிச்சிருவோம் நான் டின்னரை. டேய் ஹூமன் வந்தியா பாத்தியா போனியான்னு இருக்கணும். வாழை புடிச்சலாம் இருக்கக்கூடாது. சொல்லிக்கிட்டே இருக்காட்டி கொய்யால கேட்ச் பந்து பிடி பாப்போம். புடிச்சிட்டா. ஐயோ புடிங்கிருச்சு ஆண்டி. அன்று காதல் பண்ணியது தலைவனை இங்க உட்காந்துக்கிறேன் உட்காந்து தின்னுன்னு நல்லா கேளுங்க தலைவரே. டேய் உன்னையும் சேர்த்தாண்டா சொல்றேன். டேய் நான் ஒரு பிட்புல்ரா என்னடா என் மேல கொஞ்சம் கூட மரியாதை இருக்க மாட்டீங்க. அடுத்த வாட்டி கையை வை நீ நறுக்குன்னு கடிச்சு வச்சாதான் சரிப்பட்டு வரும். பையன் சும்மா ஹஸ்கி நாயோட முடிய பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்கிற. எழுந்து வந்து ஏய் நீயா சொல்றியா இல்ல நானா சொல்லி புரிய வைக்கும் அவனுக்கு. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.